தயவு பெரியதே உங்க தயவு சிறந்ததே உங்க தயவு என்னை சேதமின்றி பாதுகாத்ததே உங்க தயவு உங்க தயவு சிறந்ததே உங்க தயவு என்னை சேதமின்றி பாதுகாத்ததே ஒரு சேதமின்றி தலைமுறையாய் பாதுகாத்ததே தலைமுறைகள் தாண்டி நிற்கும் தயவு அல நிமிர்ந்து வாழ செய்கிறாரா தலை நிமிர்ந்து வாழ செய்யும் ரெண்டு கைய உயர்த்தி பாரபட்சம் பார்க்காத எளியவனை உயர்த்தி வைக்கும் தயவு நிற்கும் தயவு கைய உயர்த்தி தயவு உங்க தயவு பெரியதே உங்க தயவு சிறந்ததே உங்க தயவு என்னை சேதமின்றி பாதுகாத்ததே உங்க தயவு பெரியதே உங்க தயவு சிறந்ததே உங்க தயவு என்னை சேதமின்றி பாதுகாத்ததே ஒரு சேதம் இந்த கொரோனா நாட்களில் கவர்மெண்ட் வந்து ஃபஸ்ட்டு லாக்டவுன் அனௌன்ஸ் பண்ணுறாங்க 2020 தானே அப்போ மார்ச் மாதத்துலேருந்து ஒரு சர்ச் ஏங்கில் நம்ம வெளியே போகலை எல்லாம் லாக்டவுன் வீட்லேயே உட்காந்துருக்குறோம் அப்போ எங்கள் சர்ச்சில் அது நான் சர்ச் ஆரம்பித்து அப்போ 10 நாள் தான் ஆகுது எனக்கு யாருமே டைத்து கொடுத்தும் பழகலை டைத்து கிடையாது ஆஃபரிங் கிடையாது ஆப்பர்ச்சுனிட்டி கிடையாது நான் வீட்டில் ஒவ்வொரு நாளும் உட்காந்துட்டு ஆண்டவர் ஆராதிச்சிட்டே இருப்பேன் இந்த பாட்டு எழுதும்போது ஜூன் மாதம் இருக்கும் மார்ச் ஏப்ரல் மே ஜூன் ஒரு நாள் நைட்டு 2:30 அப்போ திடீர்னு எனக்கு ஒரு நினைப்பு வருது 4 மாதம் ஊழியம் இல்லையே வருமானம் இல்லையே ஆனால் வாடகை கொடுத்துட்டேன் டியூ கட்டிட்டேன் சாப்பிட்றேன் ஒரு குறைவும் இல்லை பேங்க் பேலன்ஸும் இல்லை அது போக நிறைய பேருக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுற அளவுக்கு ஆர்டர்களை ப்ளஸ் பண்ணேன் அப்படி என்ன ஆண்டவரே எமல அன்புன்னு எனக்கு ஒரு மைண்ட்ல ஓடிட்டே இருந்துச்சு நான் ஒரு முறை யார் மேலே தயவு பாராட்டினா ஆண்டவர் சொல்றாரு அந்த தயவு தலைமுறை தலைமுறை ஆயிட்டு ஒரு சேதமின்றி குறி பார்த்து எறியப்பட்ட சவுலி நம்புகள் திசை மாறி போக செய்த தயவு பெரியதே என்னை குறி பார்த்து எறியப்பட்ட சவுலி நம்புகள் திசை மாறி போக செய்த தயவு தயவை பாட ஜீவன் உள்ளதே வேற எதுக்கு உயிரோடு இருக்கிறேன் இந்த தயவை பாட ஜீவன் இனி பூமியில் இருக்கிற வரைக்கும் இந்த தயவை மட்டும் பாடுவேன் ஐயா கைய உயர்த்தி உங்க தயவு பெரியதே உங்க தயவு சிவந்ததே உங்க தயவு என்னை சேதம் பாதுகாக்குதே உங்க தயவு பெரியதே
உங்க பிள்ளைகளையும் இந்த தயவு பாதுகாக்கும். உங்க பேர பிள்ளைகள் மேல இந்த தயவு அப்படியே தொடரும். அடுத்த இந்த பூமியில நீங்க உயிரோடு இருக்கு வர இந்த தயவு உங்களை விட்டு நீங்குவதே இல்லை, உங்கள் குடும்பத்தை விட்டு நீங்குவதே இல்லை. இந்த தயவு கடைசி வரைக்கும் உங்க தலையை நிமிர்த்தி வைக்கும். சுற்றி நின்ற ஜலங்கள் எல்லாம் அமிழ்ந்து போனதே, என் பேழை மட்டும் பத்திரமா மலையில் நின்றதே. சுற்றி வந்த ஜலங்கள் எல்லாம் அமிழ்ந்து போனதே, என் பேழை மட்டும் நோவா நோவா மூழ்கும் என்று எதிர்பார்த்த கண்கள் போற்றதே. ஏறெடுத்து பார்க்கும் வண்ணம் உயர்த்தி வைத்ததே, என்னை உயர உயர கொண்டு செல்லுதே. கையை உயர்த்தி. எத்தனையோ பேரு உங்களை சுற்றி சில தண்ணீர்லாம் வந்தபொழுது நீங்க மூழ்கிற நினைச்சாங்களா? நிறைய பேருடைய கண்களின் எதிர்பார்ப்பு என்ன தெரியுமா? நீங்க மூழ்கிறனு மூழ்கும் என்று எதிர்பார்த்த கண்கள் தோற்றே. அதே கண்கள் எதிர்மா என்ன பண்ண வச்சார் தெரியுமா? அதே கண்களை ஏறெடுத்து பார்க்க வச்சார். நோவாவின் பேழ ஏதோ ஒரு ஆழமான பள்ளத்தாக்குல நின்றது என்று வசனம் சொல்லல, அரரா தென்னும் மலை உச்சியில் நின்றதான். உன்னை சுற்றி வெள்ளம் வரும்பொழுது ஆண்டவர் உன்னை மூழ்க செய்ய மாட்டார். அநேகருடைய கண்கள் ஏறெடுத்து பார்க்க மாட்டோம். உன் பேழையை பத்திரமாய் மலை உச்சி நிறுத்த ஒரு நல்ல தேவனை நீ ஆராதித்துக் கொண்டிருக்கிற. உங்க தயவு பெரியதே, உங்க தயவு சிறந்ததே, உங்க தயவு என்னை சேதம். சத்தமா சொல்லுங்க, உங்க தயவு பெரிய ஒரு சேதமின்றி. ஐயோ உயர்த்தி. காசு பணம் இல்லாம முகவரி இல்லாம தனிமையில் நான் அழுதத நீர் மறக்கலையே. காசு பணம் இல்லாம முகவரி இல்லாம தனிமையில் தொடச்சு விட்டத நாமரக்கலையே. நல்ல கைகளை உயர்த்தி உம்மை உம்மை ஆட உம்மை புகழ
One last time, கடைசி ஒரு முறை உம்மை ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன். கைகளை தட்டி